அன்பான அதிசய இயேசு கிறிஸ்து திருச்சபை உடன்பிறப்புகள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தின் வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா பார்த்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு, 3 வாரம் கிட்ட ஆகிப்போச்சு. உங்களை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா பார்த்திங்கன்னா நாடு முழுவதும் இந்த 21 டேஸு லாக்டவுன் பண்ணியிருக்காங்க. நம்மளால் வெளியே எங்கேயுமே போக முடியாது. ஒரு சின்ன வைரஸ் கிருமிக்காக உலகமே பயந்துட்டுருக்கு. ஆனால் நம்ம பாருங்கள், நம்ம வீட்டில் நம்ம சந்தோஷமாக இருக்கோம். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு ஞாயிற்றுக்கிழமை, குருத்தொலை ஞாயிறு, முடியாத ஒரு சூழ்நிலை. கர்த்தர் இந்த காரியங்களை சீக்கிரத்தில் மாற்ற வேண்டும். தொடர்ந்து ஜெபிங்க. அல்லேலூயா. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் பாருங்கள், உலகம் ஃபுல்லாக எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ பேர் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளோ பேர் மறிக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் நம்ம பாருங்கள் சுகபத்திரமாக வச்சுருக்காருன்னா கிருபை தான். யாருக்கும் கிடைக்காத கிருபையை ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்காரு. அதற்கே நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்த வேண்டும். ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் சோர்ந்து போயிடாதீங்க. தயவு செஞ்சு நீங்கள் சோர்ந்து போய் டயர்ட் ஆகிடாதீங்க. நமக்கு வருமானம் இல்லையே, நமக்கு கஷ்டமாக இருக்கே, கடனை எப்படி அடைக்கிறது அப்படின்னு சொல்லி சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் என்ன பண்ணுவார்? கர்த்தருக்கு நீங்கள் பொறுமையுடன் காத்திருக்கிறவளாக, பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். இந்த 21 நாளும் நீங்கள் பொறுமையோடு காத்திருங்க. உங்களுக்கான ரெட்டிப்பான நன்மையை இந்த 21 நாள் கழித்து ஆண்டவர் கண்டிப்பாக உங்களுக்கு செய்வார். ஏன்னா என்னடா செய்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு சோர்ந்து போன நிலைமையில் நீங்கள் இருப்பீங்க நான் நினைக்கிறேன். ஆனால் அந்த சோர்விலேருந்து நீங்கள் தயவு செஞ்சு வெளியே வாங்க. ஏன்னா வசனம் இப்படி தான் சொல்லுது, கர்த்தருக்காக நான் பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாக சாய்ந்து என்னுடைய கூப்பிடுதலை கேட்டார் என்று சொல்லி சங்கீதத்தில் இப்படிப்பட்ட வசனம் வருகிறது. ஏன்னா கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். இந்த டைமில் நீங்கள் காத்திருந்து ஜெபிக்கிறவங்களா இருங்க. நீங்கள் உங்கள் வீடுகளில் ஜெபிக்கிறீங்க, நான் கேள்விப்படுறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம சர்ச்சில் ஜெபம் பண்ண முடியலனாலும் நம்ம வீடுகளில் இருந்து நம்ம ஜெபிக்கிறோம். நீங்கள் பொறுமையோடு காத்திருந்து ஜெபிங்க. கர்த்தர் உங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திப்பார். நம்ம சோர்ந்து போகாமல் ஜெபிக்கணும். ஏன்னா காத்திருப்பதில் நம்ம டயர்டாயிரும் நிறைய பேர், அதனால தான் சோர்ந்து போயிடும். ஒரு பஸ்ஸில் ஏறணுன்னா பஸ்ஸுக்காக என்ன பண்ணணும்? பஸ் ஸ்டாண்டில் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஒரு ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஒரு ஃப்ளைட்டில் போகணுன்னா வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஒவ்வொரு காரியத்துக்காகவும் நம்ம காத்திருந்தால் தான் அதற்கான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுப்பார். அதே போல் இந்த 21 நாளும் நாம் கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவரும் புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல சிறகுகளை விரித்து பறப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போது நம்ம காத்திருந்தால் மட்டும்தான். ஒரு வேடன் என்ன பண்ணுவான்? காத்துட்ருப்பான். அவன் அம்பு வச்சுட்டு காத்துட்ருப்பான். அப்படி காத்திருந்தால் மட்டும்தான் அவனால் சாதிக்க முடியும். ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம வெற்றி அடைய வேண்டும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா காத்திருந்து புதுபலன் அடையக்கூடியவர்களாக நீங்கள் மாற வேண்டும். நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஜெபித்துட்டே வாங்க. ஏன்னா ஆண்டவர் என்ன சொன்ன? சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூறு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி, இதோ ராஜா உன்னிடத்தில் வருகிறார். அவர் நீதியுள்ளவர், அவர் ரட்சிக்கிறவர், அவர் தாழ்மையுள்ளவர், அவர் கழுதை மரியின் மேலே பவனியாக வருகிறவர். ஏன்னா ஆண்டவர் ஒரு எளிமையான தெய்வம். அவர் ஒரு பெரிய ஒரு ராஜா தான். ஆனால் பார்த்திங்கன்னா நம்மை போல ஒரு எளிமையான ஒரு ஏழ்மை கோலம் எடுத்து இந்த உலகத்துக்கு வந்தவர். அவர் ஒரு சாதாரணமாக அவர் நம்ம கூட பக்கத்திலே இருக்கும்போது நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். இந்த குருத்தொலை ஞாயிறு அன்னைக்கு நீங்கள் நம்புங்க. ஏன்னா கழுதை மேலும் கழுதை மரியின் மேலும் ஒரு எளிமையான தெய்வம் நம்ம மத்தியில் நம்ம கூட இருக்கிறார். நீங்கள் சந்தோஷமாக இருங்க. எருசலேம் குமாரத்தியை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நீ மகிழ்ந்து களிக்கூறு. எருசலேம் குமாரத்தியை நீ கெம்பீரி, சீயோன் குமாரத்தியை நீ மிகவும் களிக்கூறுன்னு சொல்கிறார். இந்த டைமில் நீங்கள் சோர்ந்து போகாமல் நீங்கள் தொடர்ந்து ஜெபிங்க. சீக்கிரத்தில் நம்முடைய ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நடைபெற வேண்டும். அதற்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபிங்க. நம்ம எல்லாம் ஒன்று கூடி நம்ம ஜெபிப்போம். நம்ம ஜெபித்து நம்ம சாத்தானின் தடைகளை நம்ம உடைக்கக்கூடிய அந்த நோய், இந்த கொரோனா தொற்று நம்முடைய இந்திய தேசத்தை விட்டு வெளியே போகணும், நம்முடைய மாவட்டத்தை விட்டு வெளியே போகணும். இதற்காக நம்ம தொடர்ந்து ஜெபிப்போம். நம்ம காத்திருந்து புதுபலன் அடையக்கூடியவர்களாக நம்ம 21 நாள் கழித்து ஒரு புது பலன், புது கிருபை, புதிய ஆசீர்வாதம், புதிய நன்மைகள் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் செய்ய போகிறார். அதுவும் நம்முடைய மக்களுக்கு, நம்மளுடைய WJC திருச்சபை மக்களுக்கு கண்டிப்பாக செய்வார். காத்திருங்க. காட் பிளஸ் யூ. தேங்க்யூ.